உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி களைகள் இருந்துச்சுன்னா நான் சொல்கிற ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி களையே இல்லாமல் மாறிடும். என்ன அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் இனிமேல் களை வளர்றதையும் வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து லைவ் மல்ச்சிங்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் 2 விதத்தில் பண்ணுவேன். அதுவும் குறிப்பாக அந்த மழை காலத்தில் இந்த மெத்தட் தான் ரொம்ப கை கொடுக்குது. என்ன அப்படின்னா களையை கட்டுப்படுத்துறதுல முக்கியமான விஷயம். இப்போ நான் வந்து களை எடுக்கிறது, எல்லாருமே களை எடுப்பீங்கல்ல, ஒரு தடவை களை எடுக்கும்போது களை எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து கொள்ளையோ இல்லைனா வந்து தக்கப்பூண்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு நான் வந்து கொள்ளு தான் பெரும்பாலும் வந்து பயன்படுத்துகிறேன். இப்போ இருக்கிறதுல கொள்ளு பயன்படுத்துகிறேன். ரொம்ப நல்லாவே வந்து வளர்ச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் களையும் நல்லா கட்டுப்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, தென்னை மரங்கள் அப்புறம் தனித்தனியாக வைக்கிற மரங்களை சுற்றியுமே வந்து கீழே களை வளராமல் இருக்கிறதுக்கு நான் கொள்ளு தான் பயன்படுத்துகிறேன். அதையும் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா களை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இதில் வந்து கொள்ளை விதைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் களை எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது மண்ணில் பிறண்டு அந்த மாதிரி விழுந்து அது முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி பண்ணும்போது களையையும் கட்டுப்படுத்த முடியுது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து மழை காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து அது சீக்கிரம் வளர்ந்துடும், களை கட்டுப்படுத்திடும். வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி பிரச்சனை வரும். அந்த தண்ணி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு அப்போ வந்து நீராவி ஆகிறத வந்து தடுக்கிறதுக்கும் இந்த செடி வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த பயிர் மட்டும்தான் இல்லை, நீங்கள் கொள்ளு தக்கப்பூண்டு இந்த மாதிரி வந்து பலதானிய பயிர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து மூடாக்கு பயிர்கள்னு சொல்லுவோம். இந்த மூடாக்கு பயிர்கள் போடும்போது உங்களுக்கு வந்து எந்த களையுமே வந்து அந்தளவுக்கு வளர்றது கிடையாது. ஸோ இதை நீங்கள் உங்களோட இடத்துல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிருங்க. தேங்க்யூ.